ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழில் பார்த்து யோசிச்சிருப்பீங்க, அது என்ன கிளைமேட் குழம்புன்னு. வேறு ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு எங்கே பார்த்தாலும் கோல்ட் அண்ட் காஃபாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். பெப்பர் அண்ட் ஷாலட்ஸ் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக வச்சு நம்ம இந்த கறி செய்யலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பைஸ் பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகு தான் இந்த கறிக்கான மெயின் இன்க்ரீடியண்ட். இதை நம்ம 2 பார்ட்டாக சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பைஸ் பவுடருக்கு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 2 ஸ்பூன் நம்ம சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரைஸ் நம்ம மசாலா கறிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக இது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த ரைஸ் நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை முன்னாடியே சேர்க்க வேண்டாம், ஏன்னா டக்குன்னு கரைஞ்சிருங்கிறதுக்காக தனியாக ஃப்ரை பண்ணி அந்த பவுடரில் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கறிக்கான மசாலா பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு நம்ம துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம முழு மல்லி சேர்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் மிளகு சேர்க்க போகிறோம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதோட இந்த கறிக்கான மெயின் இன்க்ரீடியண்ட்டே மிளகு தான், அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 வரமிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு ஒரு கை அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாம் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராகவே பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கணும். இதுக்கப்புறமா நம்ம எப்போவும் ரசத்துக்கு சேர்க்குற மாதிரி ஒரு லெமன் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கிடுங்க. எல்லாம் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதையும் நம்ம மிக்ஸி ஜாரில் கன்வெர்ட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் இந்த கறிக்கான மசாலா பேஸ்ட். இப்போது அதே கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அகெயின் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் எப்போவும் நம்ம தாளிக்கிற மாதிரி அந்த அளவில் சேர்த்துக்கலாம், ஜஸ்ட் அந்த வாசத்துக்காக தான். நெக்ஸ்ட்டு ஒரு 10-15 ஷாலட் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் பூண்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். ஷாலட்ஸ் எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சால்ட் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சால்ட் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அந்த கறிக்கு அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் இதை வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த குழம்புக்கு தேவையான வாட்டர் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா திக்காகும். ஸோ நல்லாவே தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்த ஸ்பைஸ் பவுடரை 1 ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி 2 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். இதில் அதிகமாக மிளகு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும். கிட்ஸுக்கு கொடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக நம்ம 1/2 டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். அப்போ கொஞ்சம் காட்டம் கம்மியாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக நாங்கள் கேரட் பீன்ஸ் பொரியல் தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு யம்மியான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care. Bye-bye.